Hi friends, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிவகங்கையிலேருந்து ஒரு கஸ்டமர் கால் பண்ணியிருந்தார் கிரைனைட் ஃப்ளோர் ரெஸ்டோரேஷன் அண்ட் பாலிஷிங்காக. நம்ம நேரில் போய் சைட் விசிட் பண்ணும் ஃப்ளோர் இப்படி தான் இருந்தது. இதை நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா மேலே இருக்க ஷைனிங் சர்ஃபேஸே கிரைண்ட் பண்ணி எடுத்துருவோம். அதாவது ஒரு மைன்யூட் லேயர் கிரைண்ட் ஆகும். அப்படி கிரைண்ட் ஆகும்போது அந்த புரிஞ்சிருந்தது எல்லாமே ஈவன் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் சர்ஃபேஸில் சின்ன சின்ன பூல்ஸ் மாதிரி இருக்கும் ஒரு சில இடத்துல. ஸோ ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ணுவோம்னா எபாக்சி அப்ளை பண்ணி ஒரு 12 hours ட்ரை பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 to 6 days ஆஃப் கிரைண்டிங் கொடுத்து பாலிஷ்லாம் பண்ணால் ஃப்ளோரோட குவாலிட்டி பக்காவாக இருக்கும். ஒன்ஸ் பாலிஷ் பண்ணிட்ட பிறகு அந்த ஃப்ளோரோட குவாலிட்டி நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு ஷைனிங்காக வந்திருக்குன்ட்டு. திருப்பி அந்த இஷ்யூ வராது. பிகாஸ் எபாக்சி போட்டு பண்ணுறதுனால திருப்பி அந்த இஷ்யூ அக்கர் ஆகாது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கிரைனைட் ஃப்ளோர் ரெஸ்டோரேஷன் அண்ட் பாலிஷிங் சர்வீஸில் வேணால் இந்த ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பெஸ்ட் ரேட்ஸில் பெஸ்ட் குவாலிட்டியில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.